இருமல் மருந்து விவகாரம் தொடர்பாக அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டு வருகிறது. கோடம்பாக்கம் நாகார்ஜுனா 2வது தெருவில் உள்ள ரங்கநாதன் அபார்ட்மெண்டில் தற்போது அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ரங்கநாதன் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். மத்திய பிரதேசத்தில் கோல்ட்ரிஃப் இருமல் மருந்து சாப்பிட்ட 22 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்தில் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டு வருகிறது. கோடம்பாக்கம் நாகார்ஜுனா 2வது தெருவில் உள்ள ரங்கநாதன் அபார்ட்மெண்டில் தற்போது அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ரங்கநாதன் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். மத்திய பிரதேசத்தில் கோல்ட்ரிஃப் இருமல் மருந்து சாப்பிட்ட 22 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்தில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கோடம்பாக்கம் நாகார்ஜுனா 2வது தெருவில் உள்ள ரங்கநாதன் அபார்ட்மெண்டில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ரங்கநாதன் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். அண்ணா நகரில் உள்ள உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறை இணை இயக்குநர் கார்த்திகேயன் வீட்டில் சோதனை நடைபெற்று வருகிறது. மத்திய பிரதேசத்தில் கோல்ட்ரிஃப் இருமல் மருந்து சாப்பிட்ட 22 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்தில் தற்போது அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். ரங்கநாதன் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறையினர் தற்போது சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ரங்கநாதன் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கோல்ட்ரிஃப் இருமல் மருந்து சாப்பிட்டு 22 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக அமலாக்கத்துறையினர் இந்த சோதனையை மேற்கொண்டு வருகின்றனர். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.